வணக்கம் மக்களே, நம்ம கோயம்புத்தூர்ல லேண்ட் ஆயிட்டு சேலத்துக்கு கிளம்பியாச்சு. பாப்பா ரொம்ப நாள் கழிச்சு ஊருக்கு வந்ததுனாலே ரொம்ப எக்ஸைட் ஆயிட்டா. ஊர்ல இறங்கிட்டு பெட்ரோல் பிரைஸ் கம்பேர் பண்ணி பார்த்தா 400 ஃபில்ஸ் வருது. அதுவே பஹ்ரைன்ல 200 ஃபில்ஸ். நம்ம கோவில் பூஜைக்கு 1 டே பிஃபோர் வந்ததுனால உடனே பர்ச்சேஸுக்கு கிளம்பியாச்சு. பர்ச்சேஸ் முடிக்க நைட்டு 11 o'clock ஆனதுனால டின்னருக்கு தேடி கண்டுபிடிச்ச கடை தான் அசோக் ஃபுட் ட்ரக் ஆப்போசிட் கொரங்கு சாவடி சேலம். நம்ம அங்க சொன்னது இட்லி, பிளெயின், மஷ்ரூம் தோசை அண்ட் பொடி ரோஸ்ட். இந்த லேட் நைட்ல நம்ம சொன்ன டிஷ் எல்லாமே நல்லா இருந்தது. இதுக்கு தாராளமா 3.5 ஸ்டார்ஸ் கொடுக்கலாம். சப்போஸ் நீங்க சேலத்துலேருந்து இந்த வீடியோ பார்க்குறீங்கன்னா நீங்க இந்த கடையில் சாப்பிட்ருக்கீங்களா, டேஸ்ட் எப்படி இருந்ததுன்னு கீழே கமெண்ட் பண்ணுங்க. திஸ் இஸ் டீஜா சைனிங் ஆஃப்.